පොලිසිය හමුදාව මාතෘ කොච්චර එනවද? போலீஸ் ஆமி எவ்வளவு பேர் வருவாங்க? ආ ගමේ මිනිස්සුන්ට වැඩි එනවා නේ. එතකොට ඒව ඔක්කොටම වේදන් වෙන්නේ රටේ සල්ලි. அவ்வாறான கடந்த காலங்களிலே வந்து இவ்வாறு தான் மக்களுடைய பணம் வீண் விரயம் செய்யப்பட்டது. අපි ඒ සල්ලි ඉතුරු කරලා තියෙනවා. அது எல்லாத்தையும் நாங்க மீதப்படுத்தி இருக்கின்றோம். වෙනදා දේශපාලන පක්ෂයක් බයටපත් වුණා මෙයාගේ නංගිට මල්ලිට අයියට අක්කට මල්ලිට ඔක්කොටම රස්සා දෙනවා. வேற காலங்கள்ல என்று சொன்னா கடந்த காலங்கள்ல உறுப்பினராக தெரிவு செய்யப்படுறவர் தன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெற்றுக் கொடுப்பேன். දැන් අපි එහෙම පත්වීම් දීලා තියෙනවා. நாங்கள் அப்படி யாருக்காவது கொடுத்துருக்கிறோமா? දැන් ජගදීශර මන්ත්‍රීතුමා එයාගේ යාළුවන්ට මාළුවන්ට ඡන්දෙ මේ මොනවාද ජොබ් දීලා තියෙනවද? ஜெகதீஸ்வரன் எம்பி தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கி இருக்கின்றாரா? මේ වට්ටාරමේ නේද තෝලන? இந்த வட்டாரம் தானே இவர். අපි එහෙම කරලා නැහැ. நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. වෙනදා පාර්ලිමේන්තුවට කෙනෙක් පත් වුණාම ඒගොල්ලෝ තමයි මේ කොන්ත්‍රාත් කරන්නේ. வேற கடந்த காலங்கள்ல வந்து பார்லிமெண்ட் எம்பி மாதிரி தான் இந்த கொன்றைக்கெல்லாம் செய்கிறது. දැන් මේ පාර හදන්න ආරඩීගේ මහත්තුරු කිව්වා ලක්ෂ 550ක් මේ පාර ඇසමේන්තු කරේ ලක්ෂ 550කට. இந்த வீதியை வந்து எஸ்டிமேட் செய்தது 550 லட்சத்துக்கு. අපි ටෙන්ඩර් කරා. நாங்கள் டெண்டர் கேள்வி பத்திரம் தாக்கல் செய்தோம். ටෙන්ඩර් කරපුවාම ඒ ටෙන්ඩර් කෙනා ඒක ගත්තේ ලක්ෂ 385ට. ஆனால் அந்த டெண்டர் ஆக குறைந்த விலையில 385 லட்சத்துக்கு ஒரு எடுத்திருக்காரு ஒரு கொன்றைக்காரர். ඒතර ඔබතුමාට කොච්චර ලාභයිද? உங்களுக்கு எவ்வளவு மிச்சம் பிடிச்சிருக்கிறோம் இந்த காசு? ලක්ෂ 165ක් ඉතුරුලා තියෙනවා මේ පාරෙන් විතරක්. 165 லட்சம் ரூபாவை நாங்க மிச்சம் பிடிச்சிருக்கோம் இந்த பாதைக்கு. මොට්ටු කච්චි ආණ්ඩුවක් වුණා නම් සජබ ආණ්ඩුවක් වුණා නම් මොකද වෙන්නේ? சஜபே அரசாங்கம் இல்ல மொட்டு கட்சியில அரசாங்கம் இருந்தா என்ன நடந்திருக்கும்? ඒ ලක්ෂ 165ක් කාගේරි සාක්කුවේ තමයි. அந்த 165 லட்சத்தை மாற்றி பொக்கெட்டுக்காக போட்டு கொண்டு போயிருப்பினோம். වඩක්ක මාන සභය කියලාත් ලොකු වෙනසක් නැහැ. வடக்கு மாகாண சபையில பெரிய மாற்றம் வந்து இல்ல නේද? ඔබතුමාලා දන්නවා කලින් මහමැතිතුමා මේ හිටපු ඇමතුරු දෙන්නෙක් වයින් කරා වංචා කරා කියලා උතුරු පළාත් සභාව. கடந்த வடக்கு மாகாண சபையிலே 2 அமைச்சர்களை மாகாண முதலமைச்சர் வந்து பதவியிலிருந்து நீக்கி இருந்தார். මතකයිද? ஞாபகம் இருக்கா? නේද? ඒ නිසා අපි ඒකයි කියන්නේ අපි ඒක නතර කරලා තියෙනවා. அதனாலதான் நாங்க சொல்றோம் அது எல்லாத்தையும் நாங்க நிப்பாட்டி இருக்கோம். ඊට පස්සේ ජනාධිපතිතුමා පොරොන්දු වුණා අපි ජාතිවාදී නැතුව ආණ්ඩුවක් කරනවා කියලා. ஜனாதிபதி அவர்கள் வாக்குறுதி அளிக்கின்றார் இனவாதம் இல்லாத அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்குவோம். මම මෙතන ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදරලා එක ප්‍රශ්නයක් අහන්න කැමතියි. நான் இங்கே இருக்கிற அனைவரிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். මේ ආණ්ඩුව එන්න කලින් තිබුණු තත්ත්වයට වඩා මේ ආණ්ඩුව ආවට පස්සේ ඔයගොල්ලෝ තරමක් හරි සනසිල්ල ඉන්නවද නැද්ද? இந்த அரசாங்கம் வருவதற்கு முதல் இருந்த நிலைமையை விட இந்த அரசாங்கம் வந்ததற்கு பிறகு நீங்கள் சுதந்திரமாக நிம்மதியாகவும் இருக்கிறீர்களா இல்லையா? ඔයගොල්ලෝ දෙමළ කියලා ඔයගොල්ලන්ට දෙමළ කියලා යම් වැඩි අසාධාරණයක් දැනනවද මේ ආණ්ඩුව? நீங்க தமிழர்கள் என்று சொல்லி உங்களுக்கு அநீதி இந்த அரசாங்கத்தால் இணைக்கப்பட்டிருக்கா? නෑ ඒක තමයි ඕන. அதுதான் எங்களுக்கு தேவை. ඒ නිසා අපි දන්නවා රටේ අවුරුදු ගාණක් තිස්සේ ආපු ප්‍රශ්න තියෙනවා. எங்களுக்கு தெரியும் இந்த பல வருட காலமாக இந்த நாட்டிலே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது எங்களுக்கு தெரியும். ඒව විසඳන්න තියෙනවා. அதை தீர்த்து வைக்க வேண்டி இருக்கின்றது. ඒ හුඟක් ප්‍රශ්න දෙමළ නිසා සිංහල නිසා මුස්ලිම් නිසා තියෙන ප්‍රශ්න නිසා නෙමෙයි. அதாவது அந்த கூடுதலான பிரச்சனைகள் தமிழர்கள் முஸ்லிம்கள் சிங்களவர்கள் என்ற அடிப்படையில் அல்ல. සල්ලි තියෙන දෙමළ අයයි සිංහල අයයි මුස්ලිම් අයයි ඔක්කොම උඩට ඉන්නවා. பணம் காசோட இருக்கிற தமிழர்கள் முஸ்லிம்கள் சிங்களவர்கள் நல்லா இருக்கிறார்கள். සල්ලි නැත්තම් දෙමළුණත් මුස්ලිම් වුණත් සිංහල වුණත් අමාරුයි තමයි. காசு இல்லை என்று சொன்னால் சிங்களமா இருந்தானே தமிழன் தானே முஸ்லிம் இருந்தானே கஷ்டம்தான். ඒ නිසා අපි ආණ්ඩුවක් විදියට ඔය කියන දේවල් අපි පොරොන්දු වෙච්ච දේවල් එකින් එක කරගෙන එනවා. அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் வாக்குறுதி அளித்த அனைத்து விடயங்களையும் ஒவ்வொன்றாக நிச்சயமாக செய்து முடிப்போம். අපි අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ කරනවා කියලා ආවා අපි ඒක පටන් අරන් තිබෙනවා. அதாவது கல்வியிலே சீர்திருத்தம் மேற்கொள்வதாக நாங்கள் கூறுகின்றோம் அதை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். අර පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා තියෙනවනේ සජබෙන් සහ සමහර තමිල් අරසු කට්ටියලත් එක්කෙනෙක් දෙන්නෙක් ඉන්නවත් සභාපතිතුමා මම සමාවෙන්න ඕන කියනවට ඔබතුමා තියාගෙන අපිට සැකයකල ඉස්කෝලේ ගිහිල්ලාද කියලා. தலைவர் அவர்கள் இங்கே இருக்கின்றார் அவர்கள் மன்னித்துக் கொள்ளணும் நான் உண்மையை கூற வேண்டும். இந்த
இங்கே பாராளுமன்றத்துக்கு வருகை தந்த இந்த சஜபே அல்லது தமிழரசு கட்சியில் சில பேர் இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அவர்கள் பாடசாலை கூட செல்லவில்லையோ தெரியவில்லை. தமிழரசு කච්චල අතර එක්කෙනයි මේ. தமிழரசு கட்சியில் அப்படியானால் ஒரு ஆள் தான் அப்படி பிரச்சனைக்குரியாக இருக்கிறார். අනිත් මන්ත්‍රීතුමාලා ගොඩක් වැදගත් හොඳයි. மற்றாக்கள் எல்லாம் கொஞ்சம் பரவாயில்லை. දැන් මුළු අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයට විරුද්ධව කතා කරලා අන්තිම මොකක්ද උනේ? 6 පන්තියේ බබාලට ඉස්කෝලේ පටන් ගන්න බැරි වුණා. ප්‍රතිසංස්කරණ. அதாவது இந்த கல்வி சீர்திருத்தத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது இவர்கள் செய்த செயலினால் மாறக்கூடிய வகுப்பை நாங்கள் இந்த வருடம் ஆரம்பிக்கலாம் போய். ඒත් අපි ප්‍රතිසංස්කරණ පටන් අරන් තියෙනවා. ஆனாலும் நாங்கள் கல்வி சீர்திருத்தத்தை செய்வதற்கு ஆரம்பித்திருக்கின்றோம். ඒ වගේම අපි මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න වලට අහුම්කම් දෙන ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. நாங்கள் மக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அரசாங்கம் ஒன்றை அமைத்திருக்கின்றோம். අර උපාධිධාරීන් උද්ඝෝෂණ කර කර හිටියා ජනාධිපතිතුමාකට මොන ගැහිලා අපි ගුරු වෘත්තියේ ගරුත්වයක් රැකෙන විදියට අපි ඒගොල්ලන්ගේ ප්‍රශ්න ඉදලා තියෙනවා. அதே போல இந்த கடந்த நாட்களாக அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அவர்களை ஜனாதிபதி அவர்கள் அழைத்து ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்கக்கூடிய அந்த பிரமாணத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு அந்த அதிலே வேலைவாய்ப்பு வழங்குவதற்கு ஜனாதிபதி அவர்கள் சம்மதித்திருக்கிறார். ඒ වගේම අපි පොරොන්දු වුණා උතුරු පළාතේ විශේෂයෙන්ම ජනතාවට අයිති ඉඩම් විවිධ රජයේ අවස්ථාවන් වලට සමහරට හමුදාවට වෙනත් ඒවා වලට අරගෙන තිබෙනවා. ඒවා එකින් එක අවශ්‍යතාවය අනුව නැවත ජනතාවටම ලබා දෙනවා. அவ்வாறிலே வடமாகாணத்திலே பல இடங்கள் காணிகள் அரசாங்கத்தினுடையனும் அதே போல படையினரிடம் வசம் இருக்கின்றது. அவற்றினையும் நாங்கள் ஒவ்வொன்றாக தேவையின் அடிப்படையில் ஒவ்வொன்றாக நாங்கள் நிச்சயமாக விடுவிப்போம். ඒවා ආරක්ෂක අංශවලත් එකඟතාවය මත නැවත ජනතාවට ලබා දෙමින් තිබේ. பாதுகாப்பு படையினுடைய சம்மதத்தோடு அதை மீளவும் நாங்கள் பொதுமக்களுக்கு வழங்க இருக்கின்றோம். ඒ නිසා මේ දේශීය මක්කල් ශක්තිය ආණ්ඩුව පත්වලා තියෙන්නේ මාස 60කට. எங்களுடைய அரசாங்கம் அமைக்கப்பட்டிருப்பது 60 மாதங்களுக்கு பணியாற்றுவதற்கு. මෙතන ගොවිතැන් කරන අය ඉන්නවා. இங்கு விவசாயம் செய்வர்கள் இருக்கின்றீர்களா? ඔබතුමාට පෝරසාන ආධාර ලැබෙනවද? உங்களுக்கு அந்த பசலை மானியம் கிடைக்கின்றதா? කලින්ට වඩා වැඩිපුර ලැබෙනවද අඩුවෙන් ලැබෙනවද? முன்பு இருந்ததை விட கூடுதலாக கிடைக்கின்றதா குறைய கிடைக்கின்றதா? மேசரை போறேனே සල්ලි තමා. සල්ලි අතට පෝර ගන්න ලේසියිනේ. ආණ්ඩුවෙන් පෝර දෙන්න ගියොත් ඔය වෙන වෙන ප්‍රශ්න. සල්ලි දුන්නම පෝර ඕන තැනකින් ගන්න පුළුවන්. அதாவது அரசாங்கத்தால பயலை கொடுக்க போனா அதுல கனகன பிரச்சனை. அதை விட பணத்தை கொடுத்தா அவர்களுக்கு விரும்பின மாதிரி அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். දැන් දිත්තා සුලිකුණාට වෙදිත් ඔබතුමාලා දන්නවා මීට කලින් කවදාවත් දීපු නැති ප්‍රමාණයට වන්දි ලබා දුන්නා. அதாவது டிக்வாஸ் புயலின் ஆக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடந்த காலங்களிலே அரசாங்கங்கள் வழங்காத அளவு பாரிய அளவிலே நாங்கள் இழப்பீடுகளை வழங்கி இருக்கின்றோம். එහෙම දෙන්න පුළුවන් උනේ කොහොමද? அதெல்லாம் எவ்வாறு கொடுக்கக்கூடியதாக இருந்தது? අපි ආණ්ඩුවක් විදියට සල්ලි ඉතුරු කරගත්ත නිසා. நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியிலே பணத்தை மீதப்படுத்தியதன் காரணம். අනිත් පැත්තෙන් දුප්පත් සාමාන්‍ය මිනිස්සුන්ගේ ජීවිතයේ ඇත්ත தත්ත්වය දන්න ජනාධිපති කෙනෙක් අපිට ඉන්නවා. அதே போல அடுத்த பக்கம் பார்த்தோம் என்று சொன்னா உண்மையிலேயே வறுமைப்பட்ட மக்களினுடைய அந்த தன்மையை அறிந்து கொள்ளக்கூடிய பண்புள்ள ஒரு ஜனாதிபதி இருப்பது காரணமாக இருக்கிறது. අපි උනත් පුදුමුණා ඉස්සෙල්ලාම ජනාධිපතිතුමා කැබිනට් එකට කියනකොට ගියක් කඩිච්ච ඕන කෙනෙක්ට ලක්ෂ 50ක් දෙනකොම අපි උනත් ඇත්තටම පුදුමුණා. எங்களுக்கு புதுமையா இருந்தது இந்த தித்வா புயலினூடாக அழிவடைந்த வீட்டுக்கு 50 லட்சம் கொடுக்க போறது என்று சொல்லும் பொழுது எங்களுக்காக நம்ப இல்லாம இருந்தது. නමුත් අපි දන්නවා අපි හැම කෙනාටම මෙතන ඉන්න කාටවත් මං හිතන්නේ ගෙවල් දෙක තුනක් තියෙනා ඉන්නවා කියලා. நான் நினைக்கின்றேன் இந்த இதுல இருக்கிற கன பேருக்கு 2-3 வீடு இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. අපිට තියෙන එක ගෙයයි. எங்களுக்கு இருப்பது ஒரு வீடு. ඒකේ කඩනම තියෙන වේදනාව දන්නේ සාමාන්‍ය පුංචි මිනිස්සු විතරයි. அப்படி ஒரு வீடு வந்து உடையுமா இருந்து சொன்னால் அது அந்த வறிய மக்களுக்கு எவ்வகையான மனத்தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் அறிவோம். இந்த වවුනියාවේ ගෙයයි කොළඹ ගෙයයි ලන්ඩන් වල ගෙයයි තියෙන අයට තේරෙන්නේ නැහැ ප්‍රශ්න. கொழும்புல ஒரு வீடு, வவுனியால ஒரு வீடு, லண்டன்ல ஒரு வீடு இருக்கிற ஆட்களுக்கு இப்படியான பிரச்சனை விளங்காது. ඒ නිසා තමයි ගේ කඩිච්චයට ලක්ෂ 50ක් සහ ඊටත් වැඩිපුර අවශ්‍ය නම් දෙන්න තීන්දුව කළේ. அதால தான் நாங்கள் உடைந்த இந்த வீடு அழிவடைந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாவும் அதுக்கு மேலேயும் உதவிகளை செய்வதற்கு தீர்மானித்தோம். ඒ නිසා අපි ආණ්ඩුවක් විදියට මම ඒක ඔබතුමාට කිව්වේ අපි පොරොන්දු වෙච්ච දේවල් සලස්මක් ඇතුව කරගෙන යනවා කියලා. அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருந்தேன். நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை திட்டமிட்ட அடிப்படையிலே நாங்கள்
நிறைவேற்றி வருகின்றோம். දිත්ව අස්සේ තමයි පඩි වැඩි කළේ. இந்த டித்வா புயல் இருந்த இந்த காலப்பகுதியிலே தான் நாங்கள் சம்பளத்தையும் அதிகரித்து கொடுத்திருக்கின்றோம். රාමදාතුමා පඩි වැඩි වුණා නේද? கிராம சேவையாளர்களுக்கு சம்பளம் அதிகரிச்சிருக்கு தானே? ජනවාරි මාසේ වැඩි වුණානේ. ஜனவரி மாதம் கூடியிருக்கு தானே? අපිට ඕනනම් කියන්න තිබුණා නේද? දිත්ව නිසා පඩි වැඩි කරන්න බෑ කියලා. நாங்கள் தேவைன்னா சொல்லி இருக்கலாம். டித்வா புயலால் அழிவு அடைஞ்சிருக்கு, அப்ப சம்பளம் கூட்டிடலான்னு சொல்லி இருக்கலாம். ඒ වගේම අපි මලයගත මේ මක්කල් නේද? කඳුකරේ ජනතාවට දුප්පත්ම අය ඒගොල්ලන්ට ආණ්ඩුවෙන් රුපියල් 200කුත් දීලා තමයි 1750 දෙන්නේ. அதே போல மலையக மக்களுடைய தொழிலாளர்களுடைய சம்பளத்தை அரசாங்கம் 200 ரூபாய் ஒவ்வொருவருக்கும் தலா வழங்கியதோடாகத்தான் 1750 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட இருக்கின்றது. ඉතින් ඒ වගේ අපි පොරොන්දු වෙච්ච හැම දෙයක්ම කරගෙන යනවා. அந்த வகையிலே நாங்கள் வாக்குறுதி அளித்த ஒவ்வொரு விடயத்தையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ඒ නිසා අපි ඔබතුමාලගෙන් එකක් ඉල්ලන්න කැමතියි. அதனால நான் உங்களிடம் எல்லாரிடமும் ஒன்றை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். අපි අපේ රට හදන්න ඕන වෙන රටක වෙන කවුරුත් හදලා දෙන්නේ නැහැ. எங்களுடைய நாட்டை நாங்கள் தான் கட்டியெழுப்ப வேண்டும். வேறு யாரும் எங்களுக்கு அதை செய்து தரப்போவதில்லை. දැන් සෝමාලියාව දුප්පත්. இப்ப சோமாலியா வந்து வறுமை. අපි යන්නේ නැහැ නේ යාව හදලා දෙන්න. நாங்கள் அங்கே அவர்களை சரிப்படுத்துறதுல கட்டியெழுப்புறதுக்கு இங்கேருந்து போக போகிறோமா? අපි දුක් වෙයි. නමුත් උදව් කරන්න යන්නේ නැහැ නේ. நாங்கள் கவலைப்படுவோம், ஆனால் உதவி செய்ய போயில்லை தானே. එහෙම කරන්න සමාහට බෑනේ. அவ்வாறு செய்யவும் இயலாதானே. එහෙනම් ලංකාවත් එහෙම තමයි. இலங்கையும் அப்படித்தான். ලංකාවත් හදලා දෙන්න වෙන අය ගොඩක් උදව් කරන්නේ නැහැ. இலங்கையும் கட்டியெழுப்புக்கு யாருமே பெரிய அளவில் உதவி செய்ய போற இல்லை. අපේ රටවල් වලින් යම් උදව් කරලා තියෙනවා. சில நாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் உதவியெல்லாம் செய்திருக்கு. හැබැයි ඒකෙන් අපිට මුළු ලංකාව හදාගන්න බෑ. அதில் வச்சு நாங்கள் இலங்கை முழுவதுமாக கட்டியெழுப்ப முடியாது. ඒ නිසා අපි ඔබතුමාලා ගිල්ලා හිටන එකම එක දෙය මොකක්ද? ඔබතුමාලා අවුරුදු 75කට පස්සේ හොරකම් කරන තේ ආණ්ඩුවක් හදන්න තියෙනවා. நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து 75 வருடத்துக்கு மேலாக மோசமான ஒரு மோசடியான அரசாங்கத்தை இல்லாமல் செய்திருக்கின்றீர்கள். ඒ වගේම උතුරයි දකුණයි නැගෙනහිරයි බටහිරයි හතරගොල්ලම එකතු කරපු ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. அதே போல வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்ற வகையிலே 4 திசைகளையும் ஒன்றுபடுத்திய ஒரு நல்ல கட்டமைப்புள்ள ஒரு அரசாங்கத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள். ඒ නිසා අතිබහුතරයක් ජනතාව මේ ආණ්ඩුවට කැමැත්තෙන් ඉන්නේ. எனவே கூடுதலான பெரும்பாலான மக்கள் எங்களுடைய அரசாங்கத்தை விருப்பத்தில் இருக்கின்றார்கள். මේ ආණ්ඩුවට அதுக்கு எதிர்ப்பவர்கள் யார்? කවුද? யார்? රාජපක්ෂල විරුද්ධයි. ராஜபக்சர்கள் எதிர். ඇයි රාජපක්ෂල විරුද්ධ? ஏன் ராஜபக்ச இதுக்கு எதிர்ப்பு? ඒගොල්ලන්ට දැන් කලින්ට වගේ සැප විඳින්න බෑ නේද? அவர்களுக்கு கடந்த காலத்துல போல சௌகரியமா இருக்க இயலாது. ඒගොල්ලන්ගේ පවුලම රජ වෙලා වගේ හිටියේ දැන් රජ නැති වෙලා තියෙනවා. ஒரு குடும்பமே ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்தார்கள், அது இப்ப இயலாம இருக்கவே. ඒ වගේම සමගි ජන බලවේගයේ හිටපු මැති ඇමතුරුන්ට දැන් කලින් තිබිච්ච සැප නැහැ. அதே போல எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அவர்களுக்கும் கடந்த காலங்களில் எவ்வளவு சௌகரியமா இருந்த போல இப்ப அவைகளுக்கு இருக்கலாம் இருக்கு. නිසා ඒගොල්ලොත් බොරු කියනවා අපිට බයිනවා බොරුවට. அவர்களும் பொய் சொல்கின்றார்கள், பொய்யாக எங்களை ஏசுகின்றார்கள். ඒ වගේම ඒ කාලේ තිබිච්ච දූෂිත දේශපාලනයෙන් යපිච්ච සුළු නිලධාරීන් පිරිසකුත් ඉන්නවා. அவ்வாறு அந்த அவ்வாறான அரசியல்வாதிகளுக்கு உடந்தையாக இருந்த ஒரு சிறு தொகையான அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். ඒගොල්ලොත් පොඩ්ඩක් විරුද්ධයි. அவர்களுக்கும் கொஞ்சம் எதிர்பார்த்தான் இருக்கு எங்களுடைய அரசாங்கம். ඒ අරෙන්න තමන්ගේ එකම දේශපාලනයේ ජාතිවාදය කරගත්තු අයත් විරුද්ධයි. அதே போல அரசியல் ரீதியாக இனவாதம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற அரசியல்வாதிகளும் இதுக்கு எதிராக இல்லை. ඔබතුමාලා දැකලා තියෙනව නේද වොලිබෝල්? වොලිබෝල් ගහන வாலிபால் பார்த்துருக்கிறீங்களா மேட்ச்? අර ඩෑෂ් එකක් ගහන්න මොකක්ද ඕන වෙන්නේ? ஒரு டேஷ் அடிக்கிறதுக்கு என்ன தேவை? එක්කෙනෙක් බෝලේ උඩ දාන්න ඕන නේද? ஒருத்தர் பந்தை மேலே எழுப்பணும். එතකොට තමයි අනිත් එකන උඩ පැනලා හයියෙන් ගහන්නේ. அவ்வாறு இருப்பார். ජාතිවාදී දේශපාලනය කරන්නත් ඒ වගේ ඕන. அதாவது இனவாத அரசியல் செய்யறதுக்கும் அவ்வாறு ஒன்று தேவை. සිංහල ජාතිවාදී කෙනෙක් පන්දු ඔසවලා දෙන්න ඕන. சிங்கள இனவாதிகள் பந்தை மேலே எழுப்பி கொடுப்பார்கள். කොළමින් හරි ගාල්ලෙන් හරි උස්සලා දෙනවා. கொழும்பிலே எல்லாரும் காலி பக்கத்திலே இருந்து அந்த பந்தை மேலே உயர்த்தி கொடுப்பார்கள். ඒතර පොයින්ට් පේට්රු පැත්තෙන් ඩෑෂ් එක ගන්න. பருத்துற பக்கத்திலே இருந்து டேஷ் அடிப்பார்கள். ඒක දෙන්නම පවතිනවා. 2 பேருமே இந்த விளையாட்டில் ஈடுபடுவார்கள். ඒ දෙන්නටම නිවුස් තියෙනවා. அப்ப 2 பேருக்குமே செய்தி இருக்குது சொல்வதற்கு. රැවටෙන මිනිස්සු ටිකක් ඡන්දක් දෙනවා.
ஏமாறுறார்கள் சில வேளையில வாக்குகளையும் அளிப்பார்கள். දකුණ ජාතිවාදය නැතු උතුර ජාතිවාදය තියෙන්නේ தெற்குல இனவாதம் இல்லாம வடக்குலயும் இனவாதம் இருக்காது. උතුර ජාතිවාදය නැතුව දකුණු ජාතිවාදය තියෙන්නේ வடக்குல இனவாதம் இல்லாம தெற்குல இனவாதம் இருக்காது. දැන් රාජපක්ෂලා හොඳටම තිබහෙන් ඉන්න ராஜபக்ச அவர்கள் சரியான தாகத்தோடு இருக்கின்றார்கள். සරයාන පසි தாகம். බඩගින්න ஆ, බඩගින්න சரியான பசியோடு இருக்கின்றார். ගොඩා බඩගින්නෙන් ඉන්න சரியான பசியில் இருக்கிறார். රාජපක්ෂට කෑම නැහැ அவர்களுக்கு சாப்பாடு இல்லை. ගම්මන්පිලට ජාතිවාදී කෑම නැහැ கம்மம்பிலருக்கு இனவாத சாப்பாடு இல்லை. වීරවංශයටත් ජාතිවාදී කෑම නැහැ வீரவன்சாவுக்கும் இனவாத சாப்பாடு இல்லை. ඒගොල්ලෝ කෙට්ටු වෙලා அவர்கள் இப்பொழுது மெலிஞ்சு போனார்கள். මන්ත්‍රීකඩ් නැති වෙලා அமைச்சு பதவி இல்லாம போயிட்டு, ඡන්ද නැති වෙලා வாக்குகள் இல்லாம போயிட்டு. දැන් ඒගොල්ලෝ ඉවර කර කර යනවා ජාතිවාදී කෑම කොයිද තියෙන්නේ කියලා அப்ப அவர்கள் தேடிக்கொண்டே போறார்கள் எங்க இனவாத சாப்பாடு இருக்குன்னு. ඒගොල්ලන්ගේ නිවුන් සහෝදර සෙට් එකක් ඉන්න ඔය යාපනයේ පැත්ත அவர்களோட ஒத்த ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க யாழ்ப்பாண பக்கத்துல. ඒගොල්ලන්ගේත් මන්ත්‍රීකඩ් නැති වෙලා அவர்களுக்கும் அந்த அமைச்சு பதவி இல்லாம போயிருக்கு. ඒගොල්ලන්ටත් දැන් ඒගොල්ලොත් කෙට්ටු වෙලා அவர்களும் மெலிஞ்சு போயிருக்கிறாங்க. ඒගොල්ලොත් දැන් ජාතිවාදී කෑම හොය හොය යනවා அவர்களும் இனவாத சாப்பாடை தேடி அலைஞ்சு திரிகிறார்கள். අපි ඒගොල්ලන්ට ජාතිවාදී කෑම දෙන්නේ නැහැ நாங்கள் அவர்களுக்கு இனவாத சாப்பாடு கொடுக்க போறோம் இல்லை. ඒගොල්ලන් තෝරගන්න දෙකක් තියෙනවා தெரிவு செய்வதற்கு 2 இருக்கின்றது. එක්ක කෑම නැතුව ඔහම නැති වෙලා යන්නේ அதாவது சாப்பாடு அந்த இனவாத சாப்பாடு இல்லாம அப்படியே இல்லாம போறது. නැත්නම් ජාතිවාදී කෑම හොයන්නේ නැතුව හොඳ අපි ඔක්කොට එකට ඉන්න පුළුවන් විදියට කෑම කාලා අපි රටේ මිනිස්සු ඔක්කොම එකට ඉන්න තියෙන්නේ இன்னொரு தெரிவு இருக்கின்றது. இந்த நாடு அனைவரும் ஒரு ஒற்றுமையுடன் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கக்கூடிய வகையிலே அவர்கள் உணவை தேடி செல்வார்களா என்றால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். අන්නේ ජාතිවාදී කෑම නැති කට්ටිය දෙපැත්තෙම දැන් පොඩ්ඩක් බුරනවා அந்த இனவாத சாப்பாடு இல்லாத ஆட்கள் 2 பக்கமும் இருந்து குறைக்கின்றார்கள். අපි මේ අම්මා තාත්තන් ඉල්ලා සිටින කැමති ඔබතුමාලා කරුණා කරලා ඒ ජාතිවාදයට අහු වෙන්න එපා நான் உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அவ்வாறான இனவாதத்துக்கு நீங்கள் அடிபணிந்து போகிறார்கள். අපි කිසිම ආකාරයකින් දේශීය මක්කල් ශක්තිය ආණ්ඩුව කිසිම ජාතික ආගමික කණ්ඩායමකට අසාධාරණයක් කරන්නේ எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி எப்போதும் எந்த இன தொகுதியினருக்கும் அல்ல எந்த மதத்தவர்களுக்கும் அநீதி இழைக்கப் போவதில்லை. නැහැ. එමනම් බොහොම ස්තුතියි. எனவே அனைவருக்கும் நன்றி.